ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப சுலபமாக குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குட்டீஸ் எல்லாருக்குமே குலாப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த குலாப் ஜாமுனை வெறும் 3 பொருள் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி சூப்பராக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10 பிரெட் எடுத்துகிட்டு இதோட ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி நீக்கிடுங்க. இது நமக்கு தேவைப்படாது, அதனால கட் பண்ணி இதை நீக்கிடலாம். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். எந்த ஒரு கொரகொரப்பும் இல்லாத அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணுங்கள். அப்போ தான் உருண்டைகளாக பிடிக்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை சேர்த்துட்டு 1 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் கொதித்ததும் 2 ஏலக்காயை லைட்டாக தட்டி சேர்த்துடலாம். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஓகே, சர்க்கரை பாக்கு ரெடி ஆயாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பிரெட்டை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ உருண்டைகள் எல்லாம் பொரியறதுக்கு தயாராயாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்பூனை வச்சு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக பொரியும். இப்போ கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற சர்க்கரை பாகுல சேர்த்துட வேண்டியது தான். குறைஞ்சது 4 மணி நேரமாவது இதை அப்படியே நல்லா ஊறட்டும். அப்போ தான் குலாப் ஜாமுன் சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், குலாப் ஜாமுன் சூப்பராக தயார் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி குலாப் ஜாமுன் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ருசியாக சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.